என்னங்க, நம்ம பழனிக்கு பாத யாத்திரை போகிறதா வேண்டியிருந்தோம்ல. இப்போ பசங்களுக்கு ஸ்கூலும் லீவ் விட்டுருச்சு. இன்னும் ஸ்கூல் திறக்க 5 நாள் தான் இருக்குது. அந்த 5 நாளில் நம்ம பாத யாத்திரை போயிட்டு வந்துடலாங்க. அப்படியாம்மா சொல்கிற? நீ சொல்கிறதும் சரிதான். பழனிக்கு இப்போ போனால் தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் மழை பெய்கிற மாதிரி இருக்குதே. சரி வா, பழனிக்கு கிளம்பலாம். பழனிக்கு போகிறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, சரியா? ஆமாப்பா, எங்களுக்கு ஸ்கூல் திறக்க இன்னும் 5 நாள் தான் இருக்குது. ஜாலியாக இருக்கும். அந்த 5 நாளில் நம்ம பாத யாத்திரை போயிட்டு வந்துடலாம். ஆமாப்பா. அப்பாடி, ஒரு வழியாக பாத யாத்திரை போயிட்டு வந்தாச்சு. இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. நல்ல வேளை இப்போ தான் மழை பெய்யுது. வாங்க வேம வீட்டுக்கு போகலாம். அங்கே பாருங்க, அங்கே ஒரு பஸ்ஸு வருது. சீக்கிரம் வீட்டுக்கு போகலாம். ஆமாப்பா. தம்பி சீக்கிரம் வாப்பா. இந்த வந்துட்டேன்ப்பா. வாங்கப்பா, பஸ்ஸு வருது, ஏறுவோம். அப்பாடி, ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சுப்பா. பசங்களா, நீங்கள் உக்காந்துட்டீங்களா அதுக்குள்ளே? சரி. ஏம்மா நீ போய் சமம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது. ஏங்க, எனக்கும் கால் வலிக்குதுங்க. நானும் உட்கார வேண்டாமா? நீங்கள் மட்டும்தான் உட்காருவீங்களா? சரி, உனக்கும் கால் வலிக்கும்ல. சரி, நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறேன், சாப்பிடுவோம். சரி, என்ன ஆர்டர் பண்ண? அப்பா, புரோட்டா ஆர்டர் பண்ணுங்கப்பா. எனக்கு புரோட்டானா ரொம்ப பிடிக்கும்ப்பா. கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே எதெல்லாம் வாங்க சொல்கிறீங்கன்னு பாருங்கள். சரி, புரோட்டன்னு நீங்கள் எது கேட்டாலும் நான் வாங்கி தரேன். அப்பா, எனக்கு நூடுல்ஸ் வேணும். எனக்கு அதுவும் வாங்கி தாங்க. சரிம்மா, வாங்கி தரேன்.